சார் இப்போ ஏசியில் பார்த்தீங்கன்னா நார்மலாக கம்ப்ரஸருக்கு தான் அந்த 5 இயர்ஸ் வாரண்டி 10 இயர்ஸ் வாரண்டி அப்படின்னு கொடுப்பாங்க. பட் நீங்கள் ப்ராடக்ட் ஃபுல்லாகவே எது போனாலும் 5 இயர்ஸ் வாரண்டி அப்படின்னு சொல்கிறீங்களே, உண்மையாவது வரீங்க? நான் வந்து ஆர்வி நகர்லேருந்து வரேன். அங்கேருந்து வரீங்க. ஓகே, என்ன பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் பண்ணியிருக்கேன். ஃப்ரிட்ஜ் எனக்கு யூசேஜ் வீட்டில் தேவைப்பட்டது. ஓகே, ஃப்ரிட்ஜ் இன்னைக்கு பர்ச்சேஸ். இந்த மந்த் எண்டுக்காக இந்த மே மந்த் ஃபுல்லாகவே மே 31 வரைக்கும் டிசிஎல் டிவி வாங்குறவங்களுக்கு செம்ம பெஸ்ட் ப்ரைஸில் கொடுக்குறோம். ப்ரைஸிங்கில் எப்படி ப்ரோ இருக்குது? ப்ரைஸிங் தான் ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா இதே நான் செக் பண்ணேன், ஒரு 19,000 கிட்ட வருது. 19,000. இவங்ககிட்ட வந்தோடனே 14,900 சொன்னாங்க. அதுலேயும் கம்மி பண்ணி 14,500 பண்ணி தராங்க. 14,500 பண்ணி கொடுக்கும். ஓகேங்களா, எங்கேயுமே கொடுக்க முடியாத ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். டிசிஎல் 2 இயர்ஸ் வாரண்டி, ஆன்லைனில் செக் பண்ண கூட 1 இயர் தான் வாரண்டி இருக்கும். 16,500 ரேட்டு, நம்ம ரேட்டு 15,300 தான். 15,300 2 இயர்ஸ் வாரண்டியோட கொடுக்குறோம். சார் இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் ஒன் குடோனு, இந்த 2 குடோன் இருக்குது. ஓகே, சரிங்களா. இது குடோனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டாக் தெரியும். ஸோ இப்போ ஆஃபருக்காகவே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இறங்கிருக்கும். அது ஓகே, இந்த மந்த் ஃபுல்லாக ஆஃபர் நம்ம 15 வரைக்கும் சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா. ஃபயர் ஏசிஸு எல்லா ப்ராடக்ட்டுமே, அதாவது 1 இயர் ஃபுல் யூனிட் கொடுப்பாங்க. கம்ப்ரஸருக்கு 5 இயர்ஸ் கொடுப்பாங்க. அதுதான் அந்த மாதிரி தான். ஆமா, அப்படிதான் வந்து கான்செப்ட். ஆமா, ஆனா இந்த இன்வெர்டர் மாடல் மட்டும் 12 இயர்ஸ் கொடுப்பாங்க, 10 இயர்ஸ் கொடுக்குறாங்க. கம்ப்ரஸர் பிசிபி போர்டுக்கு 5 இயர்ஸ் கொடுக்குறாங்க. இந்த கம்பெனியை பொறுத்த அளவுக்கு இன்டோர் அவுட்டோர் டோட்டல் யூனிட்ஸ் நான் சொல்றதுக்கு இன்க்ளூடிங் கேஸ் கூட 5 இயர்ஸ் வாரண்டி. சூப்பர். இது எல்லாமே 20 to 40% டிஸ்கவுண்ட் சேல கொடுக்குறது. நம்ம இந்த 20 to 40%ங்கிறது எப்பயுமே டிஸ்கவுண்ட் உண்டு, எப்பயுமே இருக்கும். ஆமா, 20 to 40ங்கிறது. என்னென்ன பிராண்ட் சார் இருக்கு ஏசியில்? சார் நமக்கு ஏசியில் பார்த்தீங்கன்னா 18 பிராண்ட் இருக்கு சார். 18 பிராண்டா? 18 பிராண்ட்ஸ் இருக்கு சார். இப்போ நான் சொன்ன மாதிரி பிராண்ட்ஸ் இதில் எல்லாமே இருக்கும். டிஸ்பிளே பாத்துங்க, இதில் பிராண்ட்ஸ் எவ்வளோ எல்லாமே நான் சொன்னீங்களா. இயர் ஆஃப் மேனுஃபேக்சரிங்கிறது இதோ பாருங்க. இதில் கஸ்டமருக்கு ஃபர்ஸ்ட் சொல்ல வேண்டியது இதுதான். ஏன்னா வந்து எவ்வளோ ஸ்டாக்ஸ் இருக்கும். மார்ச் 2022 லேட்டஸ்ட் தான் சார். லேட்டஸ்ட் வந்தது தான், எல்லாமே லேட்டஸ்ட் தான் வரும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா மூலக்கடைக்கு தான் வந்திருக்கோம். மூலக்கடையில் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஹோம் அப்ளையன்ஸ் ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். ஷாப்போட நேம் பார்த்தீங்கன்னா வெங்கடேஸ்வரா சர்வீசஸ் அண்ட் ஹோம் அப்ளையன்சஸ். இந்த ஷாப்போட ஸ்பெஷல் என்ன பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து ஒரு பட்ஜெட் ப்ரைஸ்லேயே இங்கே வந்து நம்மளுக்கு ஹோம் அப்ளையன்சஸ் எல்லாமே நம்மளுக்கு கிடச்சிரும். இங்கே பார்த்தீங்கன்னா நார்மலாகவே இங்கே பார்த்தீங்கன்னா 20 to 40% வந்து டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டென்ட் பீசஸ்லாம் இருக்கும். டென்ட் பீசஸ்னால் சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ்லாம் இருக்கும். அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 20 to 40% வந்து டிஸ்கவுண்ட் எப்பயுமே நம்மளுக்கு இங்கே கிடைக்கும். லொகேஷன்லாம் ரொம்ப ஈஸியாக நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். இது வந்து மூலக்கடை ஃப்ளைஓவர், அது கீழே தான் இந்த ஷாப் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. நீங்கள் பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. அங்கே ஷண்முகா தியேட்டர் இருக்கும். ஜஸ்ட் அந்த தியேட்டருக்கு அப்படி ஆப்போசிட் வெங்கடேஸ்வரா சர்வீசஸ் அண்ட் ஹோம் அப்ளையன்சஸ். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வெயில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. வெளியே சுத்தமாக நம்மளால் போகவே முடியல. ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட் ப்ரைஸுக்கு வந்து ஏசி கேட்டிருந்தீங்க. ஸோ இங்கே வந்து ஒரு பெஸ்ட்டான ஆஃபர் வந்து போயிட்டுருக்கு. இப்போது இந்த மந்த் 15th வரைக்கும் ஒரு சூப்பரான ஆஃபர் போயிட்டுருக்கு. என்ன ஆஃபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பர்டிகுலர் பிராண்ட் இருக்குது. அந்த பிராண்டில் பார்த்தீங்கன்னா அந்த ப்ராடக்ட், அந்த ஏசி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸ் வந்து வாரண்ட்டி வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. நார்மலாக பார்த்தீங்கன்னா அந்த 5 இயர்ஸ் 10 இயர்ஸ் வாரண்ட்டி வந்து கம்ப்ரஸருக்கு மட்டும் தான் கொடுப்பாங்க. ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா 1 இயர் மட்டும் தான் வாரண்ட்டி கொடுப்பாங்க. பட் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பர்டிகுலர் பிராண்டுக்கு வந்து 5 இயர்ஸ் ஃபுல் ப்ராடக்ட்டுமே நம்மளுக்கு வந்து வாரண்டியில் கொடுத்துட்டு இருக்காங்க. வித் இன்ஸ்டலேஷன் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 720க்கு இங்கே வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. வெளியெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 1500 இல்லாமல் இன்ஸ்டலேஷன் வந்து பண்ணுறது கிடையாது. பட் அந்த பர்டிகுலர் பிராண்டு மட்டும் 5 இயர்ஸ் டோட்டல் ப்ராடக்ட் வந்து 5 இயர்ஸ் வாரண்டி ப்ளஸ் இன்ஸ்டலேஷன் வந்து 720க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு வேறு லெவலான ஆஃபர். இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா 15th வரைக்கும் தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன பிராண்டுன்னு நம்ம வீடியோவில் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறமா வாஷிங் மிஷினு, ஃப்ரிட்ஜஸ், டிவி, எல்இடி டிவிலாம் பார்த்தீங்கன்னா 19 இன்ச்சு வந்து 3,499லேருந்து இங்கே ஸ்டார்ட் ஆகுது. அண்ட் 55 இன்ச்சஸ் வரைக்கும் இங்கே எல்லா ரேஞ்சஸுமே வச்சுருக்காங்க. ஏசியில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 18 பிராண்ட் வந்து இங்கே பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதே மாதிரி இஎம்ஐ ஆப்ஷன்ஸும் இங்கே பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் ஒரு 5 ரூபாய் பே பண்ணிவிட்டு நீங்கள் ஏசி வாங்கிட்டு போயிடலாம் இஎம்ஐ ஆப்ஷனில். ஸோ இந்த மாதிரி நிறைய ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்லாம் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். சார் வணக்கம் சார். வணக்கம் சார். சார் சொல்லுங்கள், உங்களை பற்றியும் உங்கள் ஷாப் பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார். சார் நேம் முனிகசாமி. ஓகே. நம்ம ஷாப் நேம் வெங்கடேஸ்வரா சர்வீஸ் அண்ட் ஹோம் அப்ளையன்சஸ். ஓகே. ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய வீடியோ நம்ம பார்த்துருப்பாங்க. ஓகே சார். ஸோ இப்போ என்ன அப்படின்னா உங்களுக்கு இன்னைக்கு 2nd மே 15th வரைக்கும்
ஃபுல் ஆஃபர் பிரைஸ்ல ஏசி லான்ச் பண்ணிருக்கோம். அது நம்ம ஏசி என்னென்ன ஆஃபர் சார்? இது வந்து பாத்தீங்கன்னா ஏசி மட்டும் இல்ல, இதுல இன்னும் நிறைய இருக்கு. ஓகே, ஏசி, ஏர் கூலர், டவர் ஃபேன்ஸ், ஸோ எல்லாத்துலயும் நம்ம ஆஃபர் போயிட்டு இருக்கு இப்போ. ஓகே, ஸோ மே 15th வரைக்கும் பர்டிகுலரா பாத்தீங்கன்னா ஒரு பிராண்ட்ல வெறும் 720க்கு இன்சுலேஷன் சார்ஜ். 720 இன்சுலேஷன் சார்ஜ். ஓகே, என்டையர் ப்ராடக்ட் 5 years வாரண்டி. இது ஃபுல்லாவே ஃபுல் கவர்டு சார். இன்டோர் A to Z இருக்கிற ஸ்பாட்ஸ் எல்லாத்துக்குமே கவர்டு, இன்க்ளூடிங் கேஸ், காயில், கம்ப்ரஸர், PCB போர்டு எல்லாமே வந்து 5 years ஃபுல் என்டையர் ப்ராடக்ட் வாரண்டியோட நம்ம பிராண்ட் கொடுக்குறோம் சார். இப்போ ஏசியில் பார்த்தீங்கன்னா நார்மலாக கம்ப்ரஸருக்கு தான் அந்த 5 years வாரண்டி, 10 years வாரண்டி அப்படின்னு கொடுப்பாங்க. பட் நீங்கள் ப்ராடக்ட் ஃபுல்லாகவே எது போனாலும் 5 years வாரண்டி அப்படின்னு சொல்கிறீங்களே, உண்மையாவாது சார்? 100% கவரேஜ் சார். ஓகே, நல்ல சேல் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா அது ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபோக்கஸ் இன்னும் இருக்கிறதுலே லோ பட்ஜெட்டில். ஸோ லோ பட்ஜெட்டில் ஹை பர்ஃபார்மன்ஸ்னு சொல்லலாம் அது. ஓகே, ஸோ எல்லா ப்ராடக்ட்டுமே அதாவது 1 year ஃபுல் யூனிட் கொடுப்பாங்க, கம்ப்ரஸருக்கு 5 years கொடுப்பாங்க. அதுதான் அந்த மாதிரி தான். ஆமா, அப்படிதான் வந்து கான்செப்ட். ஆமா, ஆனா இந்த இன்வெர்ட்டர் மாடல் மட்டும் 12 years கொடுப்பாங்க, 10 years கொடுக்குறாங்க கம்ப்ரஸர். PCB போர்டுக்கு 5 years கொடுக்குறாங்க. இந்த கம்பெனியை பொறுத்த அளவுக்கு இன்டோர் அவுட்டர் டோட்டல் யூனிட்ஸ் நான் சொல்றதுக்கு இன்க்ளூடிங் கேஸ் கூட 5 years வாரண்டி. சூப்பர் சார். என்ன ஒன்று கண்டிஷன்ஸ் அப்படின்னா ஒரே இன்சுலேஷன். ஓகேங்களா? ஸோ இன்சுலேஷன் மாற்றி பண்ணுறதா கம்பெனியில் கால் புக் பண்ணால் மட்டும் தான் அது பாசிபிள். இன்சுலேஷன் மாற்றி பண்ணிட்டு வேற கேஸ் லீக்கில் மட்டும் தான் பண்ண மாட்டாங்க. அதையும் நான் சொல்லிடுவேன் கிளியரா. ஓகே, சரிங்களா? ஸோ கம்பெனி டச்சில் இருந்தா அப்படின்னா 100% 5 years ஃபுல் கவர்டில் இருக்கும். ஃபுல் கவர்டில் இருக்கும். ஆமாம். ஓகே, என்னென்ன பிராண்ட் சார் இருக்கு ஏசியில்? சார் நம்ம ஏசியில் பார்த்தீங்கன்னா 18 பிராண்ட் இருக்கு சார். 18 பிராண்டா? 18 பிராண்ட்ஸ் இருக்கு சார். ஓ சூப்பர் சார். இதுதான் வேணும் அப்படிங்கிற மாதிரி கஸ்டமர் தேடி வராங்கன்னா கண்டிப்பாக அந்த பிராண்ட் கொடுத்துடலாம் சார். ஓகே. ஏன்னா வந்து எதனால அப்படின்னா எல்லா பிராண்ட்ஸுமே வந்து எக்ஸ்பிளேஷன் பண்ணுறதுக்கு நிறைய இருப்பாங்க. நம்ம கடையை பொறுத்தவரைக்கும் வேற மாதிரி இது. ஓகே. ஸோ எல்லா ஸ்டாக்குமே இருக்கும். என்ன வேணுமோ செலக்ட் பண்ணி எடுத்துக்க வேண்டியதான் கஸ்டமர். ஓகே. ஸோ இது வெளியூர்ல இருக்கிறவங்களுக்கு ஜஸ்ட் ஒரு ஃபோன் கால் பண்ணாலும் ஜஸ்ட் ஒரே ஒரு பிரைஸ் மட்டும் கேளுங்க. என்னோட பிரைஸ் டீடைலா போக வேண்டாம். பிரைஸ் கேளுங்க, பெஸ்ட் பிரைஸ் கொடுக்குறேன். ஓகே. அப்படியே கொரியர் சார்ஜ் போனா இங்க கன்னியாகுமரிக்கு போனாலும் 700 ரூபா தான். 700 தான். இது கோயம்புத்தூர் போனாலும் 700 ரூபா தான். ஓ சூப்பர். ஸோ பெங்களூர் போனாலும் ஒரு 900 தான் சார்ஜ். ஓகேங்களா? ஸோ டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் ரொம்ப கம்மி பட்ஜெட்ல நீங்க ஒரு பட்ஜெட்ல ஏசி வாங்கிடலாம். ஓகே. எல்லா பிராண்டுமே சரி. ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி பண்றது பிராண்ட்ஸ் எல்லாமே இங்கே இருப்பாங்க டிஸ்பிளேல. டைக்கின், வோல்டாஸ், ஹையர், எல்ஜி, ஒனிடா, லாய்டு, அண்ட் தென் கேரியர், பேனசோனிக். ஸோ மேஜர் பிராண்ட்ஸ் எல்லாமே நம்மள்ட்ட அவைலபிள் தான். சூப்பர். அதே மாதிரி 110 ஏசி 25,990. 25,990க்கு 110 ஏசி. ஓ சூப்பர். 5 years சென்டர் ப்ராடக்ட் வாரண்டியோட. ஓகே. அது 110 ஏசி 28,500க்கு. சார் ரேட் என்ன சார் இவ்வளோ கம்மியாக சொல்லிட்டு இருக்கீங்க? சார் நான் சொல்றது எல்லாமே பேக்டு ஷீல்டு பீஸு. ஓகேங்களா? நான் இதுக்கு அந்த 2 years பேக் உள்ள மாடல்ஸ்லாம் கொடுத்தோம். அது ஒரு ஸ்டேஜ். இப்போ அதெல்லாம் கிடையாது. 2022 மாடல் மட்டும் தான் கொடுப்பேன். அண்ட் தென் நவம்பர் டிசம்பர் 2021 மாடல். ஸோ லேட்டஸ்ட் மாடல் மட்டும் தான் இருக்கு. ஓகே. அதாவது இந்த இன்சுலேஷன் ஃப்ரீ, ஸ்டெபிலைசர் ஃப்ரீ, அது ஃப்ரீ, இது ஃப்ரீ நான் சொல்ல வரல. இருக்க ரேட் ஃபிளாட் ரேட் கொடுத்துறேன். ஃபிளாட் ரேட் கொடுக்குறீங்க. ஓகே. ஃபிளாட் ரேட் என்னவோ கொடுத்துறேன். பெஸ்ட் ரேட்டா கொடுத்துறேன். சரி. இப்போ ஏசி தவிர்த்து வேற என்னென்ன சார் இருக்கு சார்? ஏசி தவிர்த்து நம்மளோட LED டிவிஸ் இருக்கு சார். LED டிவில வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நீங்களே பாத்துருப்பீங்க டிஸ்பிளேல இருக்கிறது. LG, Hisense, TCL, Toshiba, and then Samsung, iFalcon, Akai, VU, and then Viber. ஸோ பார்த்தீங்கன்னா மேஜர் பிராண்ட்ஸ் எல்லாமே நம்மள்ட்ட அவைலபிள் தான் சார். ஓகே. அதில் ஸ்டார்டிங் ப்ரைஸ் எவ்வளோ சார் வருது? ஸ்டார்டிங் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா டிவியில் பொறுத்தளவுக்கு 19 inches டிவி ஸ்டார்டிங் 3,499. அவ்வளோதான். 3,499க்கு 19 inch டிவி. 19 inches டிவி. ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 32 inches ஸ்டார்டிங் ரேட்டு 11,000லேருந்து இருக்கு. 11,000லேருந்து 32 inches டிவி இருக்கு. சூப்பர். ஓகேங்களா? ஸ்மார்ட் ஆண்ட்ராய்ட் டிவி 12,980 வித் பிராண்டட் வாங்கிடலாம் சார். ஸ்மார்ட். ஆமா. அன்னோன் பிராண்ட் நிறைய இப்போ யூடியூப்ல பார்த்துருப்பீங்க. டிவிஸ் எல்லாம் இது கம்மி அது கம்மியில். ஆமா. நான் பிராண்டடு ப்ராப்பர் கம்பெனி இன்சுலேஷன் டோல் ஃப்ரீ நம்பரோட கொடுக்குறேன். ஓகேங்களா? பிராண்டிங்ல நம்மளுக்கு நிறையவே இருக்கு. இல்லை நானும் நிறைய வீடியோஸ் எடுத்திருக்கேன். டிவி வந்து கம்மி ரேட்டுக்கு கொடுக்குறாங்க. ஆனால் என்ன எனக்கு ப்ராப்ளம் வருதுன்னா குவாலிட்டி நல்லா இருக்க மாட்டேங்குது. வாங்கிட்டோன்னே நிறைய பிரச்சனைகள் வருது. இதுதான் எனக்கு கமெண்ட்ஸ் வைக்கிறாங்க. பட்ஜெட்ல கொடுக்கறதுக்கு குவாலிட்டி மிஸ் பண்ண மாட்டோம். அதுதான் கேக்குறேன். சர்வீஸ் இன்ஜினியர் பேசிக்கலி. ஓகேங்களா? 15 years சர்வீஸ் இன்ஜினியர் இருந்து தான் இந்த ப்ராடக்ட் குள்ளே வந்திருக்கோம். ஓகே. ஷோரூம் என்ட்ரியே நமது 1.5 years தான். ஸோ 7 years உங்களுக்கு சர்வீஸ் சென்டர் இல்லை எல்லாமே ப்ரொவைட் பண்ணியாச்சு. ஸோ 6 years ஸ்மாலா பண்ணோம். இப்போ கொஞ்சம் பெருசா பண்ணிட்டு இருக்கோம். அவ்வளோதான். சரிங்களா? ஆனா எல்லாமே செலக்டிவா மட்டும் தான் செலக்ட் பண்ணி வைப்போம். எல்லா பிராண்ட் இது இருக்கு அது இருக்கு, இது தம் பண்ணுங்க, இதை வந்து சேல் பண்ணுங்க, ப்ரெஷர் போட்டா கூட
டிஸ்ட்ரிபியூட்டர் நம்ம எடுக்கிறது கிடையாது. என்ன பிராண்ட் செலக்டிவா எடுக்கிறோம், எது சக்சஸ்ஃபுல்லா போகுது அதை மட்டுமே செலக்ட் பண்ணி எடுப்போம். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே எனக்கு ஹோல்சேல் ரேட்ல தான் கொடுக்கும். ஓகே, நம்ம கேஷ் அண்ட் கேரியில் எடுக்கிறோம். ஓகேங்களா, அதுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமருக்கு பெனிஃபிட்டா லோ பட்ஜெட்ல கொடுக்குறோம். அதுதான் விஷயம். ஓகேங்களா, இன்னும் தம் பண்ணி கொடுக்குற மாதிரி பெரிய ஷோரூம் வச்சுட்டு அதில் தம் பண்ணிட்டு அதுக்கான ஏசி காஸ்ட், அதுக்கு 10 பேர் ஒர்க் பண்ணுறதுக்கு காஸ்ட், ஸோ அந்த மாதிரி கொடுக்குறதுலாம் நம்ம அது இல்லை. ஓகே, ஸோ இருக்கிற பிரைஸ் என்னவோ ஹோல்சேல் பிரைஸ் அடிக்கிறோம், அஃபோர்டபுள் பிரைஸ்ல உங்களுக்கு பில்லிங் பண்ணி கொடுத்துறோம். ஓகே ஓகே, ஸோ அது எல்லாமே பெனிஃபிட்டாக தான் இருக்கும் கஸ்டமரை பொறுத்தளவுக்கு. அடுத்தது உங்க ஷாப்பை பத்தி நான் கேள்விப்பட்டேன், டென்ட் பீசஸ்லாம் நீங்க சேல்ஸ் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு பெஸ்ட் பிரைஸ்க்கே நீங்க கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் இருக்கா சார்? அது இருக்கு சார், அது செப்பரேட். ஸோ இப்போ ஒன் அண்ட் ஃபுல்லா ஏசி தான் பண்ணிட்டு இருக்கோம். அந்த வாஷிங் மிஷின் ஃப்ரிட்ஜ் மட்டும் தான் ஸ்கிராச்சஸ் பீஸ்ல வரும், அது செப்பரேட்டா பண்ணிட்டு இருக்கோம். ஓகே ஓகேங்களா, அதுங்கிறது நான் லாஸ்டா உங்களுக்கு காட்டுறேன். உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஏசிஸ் பார்க்கணும். சரி சார், என்னென்ன இருக்கு கொஞ்சம் காட்டுங்க சார். ஓகே சார், ஏசிஸ்ல இப்போ நான் சொன்ன மாதிரி பிராண்ட்ஸ் இதுல எல்லாமே இருக்கும். டிஸ்ப்ளே பாருங்க, இதுல பிராண்ட்ஸ் எவ்வளவு எல்லாமே நான் சொன்னீங்களா, இயர் ஆஃப் மேனுஃபேக்சரிங்கிறது இதோ பாருங்க. இதை கஸ்டமருக்கு ஃபர்ஸ்ட் சொல்ற வேண்டியது இதுதான். ஏன்னா வந்து எவ்வளவு ஸ்டாக்ஸ் இருக்கும். மார்ச் 2022 லேட்டஸ்ட் தான் சார், லேட்டஸ்ட் இப்போ வந்தது தான், எல்லாமே லேட்டஸ்ட் தான் வரும். இதுல பாருங்க மார்ச் 2022. ஓகே ஓகே, சூப்பர் சார். எல்லாமே லேட்டஸ்ட் ஸ்டாக் தான் சார். மார்ச் 2022 எல்லாமே 2022 ஸ்டாக் தான். சோ இது அவுட்டேட்டட் ஸ்டாக்ஸ்மே எதுவுமே இருக்காது, எல்லாமே லேட்டஸ்ட் ஸ்டாக் தான். ஜனவரி 2022. ஓகே, சோ எல்லா பிராண்ட்ஸ்லயும் பாத்தீங்க, எல்ஜி, சாம்சங், சாம்சங் கிடையாது, எல்ஜி இருக்கு. ஓகே, அந்த மேஜர் பிராண்ட்ஸ் எல்லாமே இருக்கு. சோ இன்னொன்னு சார், 100% காப்பர் காயில். காப்பர், ஆமா. ஸோ அதுதான் மெயினாக பார்க்கணும். அது நம்ம பக்காவாக பார்த்து ரெடி பண்ணி செலக்ட் பண்ணி வச்சிருக்கோம். நீங்கள் கேட்குற ஒரு சில மாடல்ஸ் வந்து இல்லாமல் இருக்கலாம், ஏன்னா அது நான் செலக்டிவாக அது எனக்கு ரிஜெக்ட் பண்ண மாடலாக இருக்கும். ஓகேங்களா, ஒரு சில மாடல்ஸ் பொறுத்தவரைக்கும் எது செலக்டிவாக சக்ஸஸ்ஃபுல்லாக போகுது, ஓகே, அதுதான் கொடுப்போம். அதுதான் செலக்ட் பண்ணி பண்றீங்க. ஆமா, அதே மாதிரி நீங்க ஒரு மாலுக்கு எடுக்கிறீங்க, ஒரு சூப்பர் மார்க்கெட்டோ அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன ஷாப், ஒரு 5 ஏசி 10 ஏசி, ஸோ அந்த மாதிரி எடுக்கிறதுல இருந்தாலும் எனக்கு கொட்டேஷன் கேளுங்க, பெஸ்ட் ப்ரைஸ் என்னவோ நம்ம பண்ணி கொடுத்துருவோம். ஓகே, இன்னொன்று லைஃப் ஜாஸ்தி என்ன இருக்கோ அதை பார்த்து மெயினாக சொல்லுவோம். ஓகே, சரிங்களா, ஏன்னா அவ்வளோ ஏசிஸ் போட்டு உங்க பட்ஜெட் கொடுத்து வாங்குறாங்க, அதுக்கு என்ன பெனிஃபிட் பக்காவாக இருக்கணும். குவாலிட்டியை பொறுத்தளவுக்கு ஓகே, அது எல்லாமே நம்மள்ட்ட குவாலிட்டிங்கிறது பெஸ்ட்டாக கிடைக்கும். ஓகே, உங்களுக்கு தெரியும் ஆதி காலத்துலேருந்து ஓனிடாங்கிறது ரொம்ப பெஸ்ட் கம்பெனி தான். ஓகேங்களா, அதுக்கடுத்து லாய்டு இப்போ வந்ததுல, அந்த எல்ஜி டோல் இன்வெர்டர், டோல் இன்வெர்டர்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 ஸ்டார் 4 ஸ்டார் 3 ஸ்டார் எல்லா ஸ்டேஜ்லையுமே இருக்கும். அந்த ஹையர் நான் சொன்ன ப்ராடக்ட் தான் சார். ஹையர் 5 இயர்ஸ் ஃபுல் வாரண்டி இருக்குன்னு சொன்னீங்க பார்த்தீங்களா. ஓ ஹையர், ஓகே. ஆமா, இதுவும் நல்ல பிராண்ட் தான் சார். ஆமா சார், இது நம்மளோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா 25,990. ஓகே, சூப்பர் சார். ஓகேங்களா, 5 இயர்ஸ் வாரண்டியோட. கண்டிப்பா இது ஒரு பட்ஜெட் பிரைஸ் தான். ஆமா சார். இன்னொன்னு சார், இப்போ கேஷ் வந்து ஃபுல்லா பே பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்குமா, இல்ல இஎம்ஐ ஆப்ஷன்ஸ்? இஎம்ஐ ஆப்ஷன் இருக்கு சார். இருக்கு. அது என்ன சார் ப்ராசஸ்? சென்னையில இருக்கிறவங்களுக்கு இஎம்ஐ ஆப்ஷன் அப்ளிகபிள். ஓகே ஓகேங்களா, அவுட் ஆஃப் சிட்டிக்கு வரல. ஓகே, இப்போ சென்னையில இருக்கிற கஸ்டமர்ஸ்க்கு அவங்களோட ஆதார் கார்டு, பேன் கார்டு, ஏடிஎம் கார்டு, இது 3 கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 5 ரூபீஸ்ல ஏசி கொடுப்போம். 5 ரூபீஸ்ல, அப்ப 5 ரூபாய் பே பண்ணிட்டு ஏசி எடுத்து போய் தாராளமா எடுத்துட்டு போகலாம். சூப்பர் சூப்பர் சார். ஓகேங்களா, ஓகே ஓகே. ஸோ அவங்க ஆல்ரெடி கார்டு ஹோல்டர் இருந்தாங்கன்னா ரொம்ப பெனிஃபிட்டா இருக்கும். ஓகேங்களா, இல்லாதவங்க இல்ல சார் கார்டு ஹோல்டர் கிடையாது, நம்ம வந்து புதுசா கிரியேட் பண்றோம் கோட் அப்படின்னா, ஸோ பிஎஸ்ஆ இஎம்ஐ எடுக்க வராங்க அப்படின்னா ஆதார், பேன், ஏடிஎம், அவங்களுக்கு ப்ரொஃபைல் நல்லா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா பண்ணி கொடுப்போம். ஓகே, இல்லையா மினிமம் அமௌண்ட் ஒரு அமௌண்ட் கட்டினீங்கன்னா அதை பண்ணி கொடுத்துருவோம். பண்ணி கொடுத்துடலாம். சரிங்களா, ஓகே. இவ்வளவு காஸ்ட் வாங்கணுமே, இவ்வளவு பண்ணணுமே அப்படிங்கலாம் கிடையாது. ஓகே ஓகே. ஸோ நீங்க இந்த மந்த் இப்போ 1ஆம் தேதி, சாரி இன்னைக்கு 2nd மே, இன்னைக்கு போட்டா கூட ஜூன் ஃபர்ஸ்ட் அன்னைக்கு தான் உங்களுக்கு டெபிட் ஆகும். டெபிட் 1 மந்த் டைம் இருக்கு. ஸோ இதை தான் பிளான் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். ஓகே ஓகேங்களா, இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இஎம்ஐ ஆப்ஷன்ல உங்களுக்கு அதுக்கு 3 மாசம் கழிச்சு அதுக்கு அடுத்து ஒரு 48,000 லிமிட் கொடுப்பாங்க பேங்க் சைட்ல இருந்து. ஓகே, இஎம்ஐ நம்ம கொடுக்குற ஆப்ஷன் கிடையாது, பேங்க் சைட்ல இருந்து கொடுக்குறது. ஓகே, சரிங்களா, ப்ராப்பரா சிபில் ஸ்கோர் கரெக்டா இருந்துச்சு அப்படின்னா 100% நம்ம இஎம்ஐ பண்ணி கொடுத்துருவோம். சூப்பர் சூப்பர். ஓகேங்களா, ஓகே. வேற டிவி என்னென்ன இருக்கு கொஞ்சம் சொல்லுங்க. டிவி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் 3490 இந்த மாடல்ஸ் வருது. சரிங்களா, இந்த 3490 இந்த டைம் இது வரும். என்ன பிராண்ட் சார் அது? இது வந்து ரியல் ஒன் சொல் பிராண்ட் சார். இது ரியல் ஒன். ஸோ டிவியில் வந்துட்டு ஆண்ட்ராய்ட் டிவி உங்களுக்கு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த நார்மல் பேசிக்ஸ் மாடல்ஸ் வந்து ஸ்டார்டிங் 11,000 ஆண்ட்ராய்ட் டிவியில் வந்து 12,990 டிவி வித் பிராண்டிங்கோட ஹை ஸ்பீட் பர்ஃபார்மன்ஸோட இருக்கும் சார். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு யூசேஜ் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கும், குவாலிட்டி ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்களேன், நல்லா இருக்கு சார், பிக்சர் குவாலிட்டிலாம் சூப்பராக இருக்கு, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது சார், செம்மையாக இருக்கு. அட்டாச் சவுண்ட் போரோட இருக்க மாடல் சார் அது. எவ்வளோ சொன்னீங்க? 12,990 32 inches ஸ்மார்ட் டிவி.
ஸ்மார்ட் டிவி. ஆமாம். ஸோ அந்த பார்த்தீங்கன்னா நெட்டு அதெல்லாம் நம்ம எல்லாமே சார் எல்லாம் யூடியூப்ல தான் ரன் ஆகிட்டு இருக்கு சார். ஓகே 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 ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா வைப்ரங்கிற பிராண்ட். இது 45 இயர்ஸ் மேனுஃபேக்சரிங் கம்பெனி. ஸோ இது நம்ம வீட்டிலே இதான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். 43 இயர்ஸ் யூஸ் பண்ணுறோம். நல்லா இருக்கு குவாலிட்டி. அட்டாச் சவுண்ட் போர்டோட இது நல்ல பட்ஜெட்டில் ஒரு டிவி இது. ஓகேங்களா. இப்போ மேரேஜ் ஃபங்க்ஷனுக்குலாம் கிஃப்ட் கொடுக்கறவங்களும் தாராளமாக எடுத்து கொடுக்கலாம். கண்டிப்பாக அப்படி வாரண்டியோட இருக்குது. ஸோ அண்ணன் பிராண்ட் நிறைய 3 இயர்ஸ் வாரண்டி, 4 இயர்ஸ், 5 இயர்ஸ் லைஃப் டைம் வாரண்டியில் சொல்கிறாங்க. ஆமாம். ஸோ அதெல்லாம் விட்டுருங்க. நம்ம வந்து பிராண்டிங் வாரண்டி கஸ்டமர் கேர் நம்பர் இதோ இருக்கு. டோல் ஃப்ரீ நம்பரோட இவ்வளோ பிராண்ட்ஸ் எல்லாமே பண்ணுறாங்க. ஓகே. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய எக்ஸ்க்ளூசிவாக அவங்களோட மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸ் முதல் கொண்டு எல்லாமே பார்த்துக்கணும். ஸோ இவ்வளோ நாளும் மேனுஃபேக்சராக இருந்தவங்க அவங்க பேர் ஏசி, வாஷிங் மிஷின், லைக் டிவி எல்லாமே இருக்குது சார் ப்ராடக்ட்ஸில். ஸோ நம்ம ஏசியும் பண்ணிகிட்டு இருக்கோம். ஓகே. அதுதான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிக்ஸ்டு ஸ்பீட் இது பாருங்க ஏசி இந்த மாடல். ஓகே. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 32 inches, 40, 43, 50, 55 வரைக்கும் எல்லா பிராண்டும் எல்லா சைஸும் இருக்கு. அஃபோர்டபுள் ப்ரைஸில். ஓகே ஓகே ஓகேங்களா. ஸோ அதே மாதிரி நம்மள்ட்ட வாங்குற கஸ்டமர்ஸ்க்கு எல்லா கஸ்டமர்ஸ்க்குமே ஒர்த்தபிள் கிஃப்ட் கம்பல்சரி உண்டு. இது எந்த ப்ராடக்ட் வாங்கினாலும் ஓகே ஒரு கிஃப்ட் நீங்க கொடுப்பீங்க கண்டிப்பா. எந்த ப்ராடக்ட் இந்த மாதிரி கம்பல்சரி கிஃப்ட் கொடுத்தது நம்ம அனுப்புறோம் சார். ஓகே சரிங்களா. அது என்னோட கஸ்டமர் பொருள் வாங்குறவங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி பெனிஃபிட்டாக பண்ணி கொடுத்து. ஓகே ஓகே சார். ஸோ இதில் பிராண்டிங்கில் பார்த்தீங்கன்னா டிசிஎல்ல மெயினாக டிசிஎல் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அதனால பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக வந்துட்டு ஆன்லைன்லேயே 1 year வாரண்டியில் வரும். ஓகேங்களா. நம்மளை பொறுத்தவரைக்கும் 3 years வாரண்டி சார். 3 years. ஓகே ஓகேங்களா. அதான் அதில் பெனிஃபிட்டு. ஏன்னா இப்போ ஆன்லைனில் கம்பேர் பண்ண ரேட்டை கம்பேர் பண்ணுறாங்க. ஆன்லைனோட ஒரு 1000 ரூபாய் கம்மியாகவும் இருக்கும். அதுலேருந்து ஒரு 3 years வாரண்டி எக்ஸ்டெண்ட் ஆகும்போது ஓகே டோட்டலாக 5500 ஒரு டிவி வாங்கினா நம்மளுக்கு பெனிஃபிட் சார். 5500 பெனிஃபிட்ல ஒரு டிவி நம்ம பர்ச்சேஸ் பண்ணலாம் இங்கே நம்மள்ட்ட பொறுத்தளவுக்கு. சரிங்களா. எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸ் தான் சார் கொடுத்துட்டு ப்ரைஸிங். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டிவி டிசிஎல் அந்த 32, 40, 43, 50, 55 ஸோ எல்லா சீசனும் நம்மள்ட்ட ரெடி ஸ்டாக் தான் சார் இது. ஓகே ஓகேங்களா. இதில் எல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் பிராண்ட் வந்து வியூ, இன்னும் தோஷிபா, ஸோ எல்லா சைஸுமே அவைலபிள் தான். ஓகேங்களா. ஸோ நம்ம மூலக்கு நேரில் பாங்க, ஒன்ஸ் ஷாப்பை விசிட் பண்ணுங்கள், என்ன இருக்குன்னு பாருங்கள், செலக்ட் பண்ணி ஒன்று யூஸ்ஃபுல்லாக பில் பண்ணிட்டு போகலாம் உங்களுக்கு. ஓகே சார். ஏர் கூலர் இப்போ நல்ல சம்மரில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏர் கூலர் ரொம்ப மஸ்ட் ஆகிடுச்சு. ஓகேங்களா. அட்லீஸ்ட் ஒரு டவர் ஃபேனாக தான் வாங்கிடுவோம் நம்ம நினச்சிருவோம். இந்த இருக்கிற ஹாட் ரொம்ப அதிகம். ஓகேங்களா. இப்போ எந்த அளவுக்கு மழை பெஞ்சு அந்த அளவுக்கு வெயில் தாக்குது. ஆமாம் சரிங்களா. அதே மாதிரி இந்த பிராண்டிங்கில் 3999 ஏர் கூலர் சார். 3999 மார்க்கெட்டில் எங்கேயுமே கிடையாது. ஓகே சரிங்களா. நார்மலாக மார்க்கெட்லனா எவ்வளோ சார் ப்ரைஸ் இருக்கும்? 4500 சார். ஓகே. நம்மளால 500 கம்மியாக பண்ணி ஒரு 100 rupees. ஸோ இதுலேருந்து மேக்ஸிமம் என்ன பண்ண முடியுது பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறீங்க. ஆமாம் 12 liters இருக்கு. அந்த 15, 16 எல்லா ஸ்டேஜ்லையுமே இருக்கு ஏர் கூலர்ஸ். ஓகேங்களா. அது எல்லாமே ஃப்ரண்ட்ல இருக்கு, நான் காட்டுறேன். ஓகே. அந்த பார்த்தீங்கன்னா வீகா டவர் ஃபேனு. இது வந்து 1 year ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி சார். ரீப்ளேஸ்மெண்ட் எந்த பிராண்டுமே பார்த்தீங்கன்னா சர்வீஸ் வாரண்டி தான். ஆமாம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி. சூப்பர். இன் கேஸ் ஏதாவது ஃபால்ட்டா கொடுங்க, வேற பீஸே எடுத்துங்க. 1 year ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட இந்த டவர் ஃபேன். ஓகேங்களா. அதுக்கடுத்து டேபிள் ஃபேன். ஓகே. அந்த ஃபேன்ஸில் நமக்கு என்னென்ன எவ்வளோ ஃபேன்ஸ் இருக்கு பாருங்க மேலே. ஓரியன்ட் டேபிள் ஃபேன், ஹை ஸ்பீடு, லோ ஸ்பீட், அந்த பெட்டஸ்டல் ஃபேன். ஸோ இதில் ஃபேன்ஸில் VLDC ஃபேன், அந்த ஹை ஸ்பீட் ஃபேன் நமக்கு மார்க்கெட்டில் இருக்கிறதுல நல்ல ஹை குவாலிட்டியில் 2 years வாரண்டியோட 1550 கொடுக்குறேன் சார். 1550க்கு ஃபேன். ஓகேங்களா. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கிராம்ப்டன்ஸ் இருக்குது, ஓரியன்ட் இருக்குது. ஸோ பிராண்ட் வைஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்கும். அதில் ஆல்மோஸ்ட் எல்லாமே வச்சிருக்கேன். எல்லாமே சார் எல்லாமே சர்வீஸ் எது சப்போர்ட் இருக்கு, எது செலக்டிவா. ஆமா இன்னைக்கு எல்லாமே இருக்கு. வாங்குறது பெரிய விஷயம் இல்ல சார், சர்வீஸ் மெயின். ஸோ அதை பெஸ்ட்டாக நம்ம பண்ணிடணும். ஓகேங்களா. குவாலிட்டி பெஸ்ட்டாக கொடுக்கணும், சர்வீஸும் பெஸ்ட்டாக கொடுக்கணும். சூப்பர். ஸோ ஏர் கூலர்ஸ் பார்த்தீங்களா, இந்த ஏர் கூலர்ஸ் இது எல்லாமே ஓகேங்களா. இது ஃபுல்லாக ஏர் கூலர்ஸ் தான். ஸோ இது எல்லாமே நம்ம குடோன் காட்டுறேன் சார். குடோனில் ஸ்டாக்ஸ் நிறைய இருக்குது சார் நம்மளுது. ஓகேங்களா. நம்ம ஷாப்ஸ் என்னதாக இருந்தாலும் இது ரிமோட் கண்ட்ரோலோட வருது பண்ணு சார். ரிமோட் கண்ட்ரோல் ஏர் கூலர். ஸோ ரொம்பவே அஃபோர்டபுள் ப்ரைஸில் எல்லாமே கிடைக்கும் நம்மளுது. நான் பிராண்டிங் இது சொல்லியிருந்தது எல்லாமே இங்கே ஆல்ரெடி காமிச்சிருக்கிறது உங்களுக்கு. ஸோ இதெல்லாம் ஏசிஸ் எல்லாமே அந்த வைபர் ஏசி இன்டோர் ஸ்டேஜுக்கு. அந்த ஏசிக்கான ஸ்டெபிலைசர், இந்த சிங்கிள் பூஸ்டர், டபுள் பூஸ்டர், ட்ரிபிள் பூஸ்டர். ஸோ உங்களுக்கு வோல்டேஜ் எந்த அளவுக்கு இருக்குது, ஸோ உங்கள் ரூம் சைஸ் என்ன, அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு எது கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சூஸ் பண்ணி பக்காவாக கொடுத்துருவோம் சார். உங்களுக்கு எது கரண்ட் சேவிங்ஸு அதெல்லாம் எல்லாமே ப்ராப்பராக பார்ப்போம். ஓகேங்களா. குடும்பம் ரூம் சைஸ் எல்லாத்தையும் உங்களுக்கு மெஷர்மெண்ட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இன்னும் ஈஸியாக உங்களுக்கு இந்த சைஸில் இந்த பொசிஷனில் வச்சா அப்படின்னா உங்களுக்கு கூலிங் எஃபிஷியன்ட் எப்படி இருக்கும் வருது
ஃபுல் கிளியராக உங்களுக்கு சொல்லிவிடுவோம் ஏசியை பொறுத்தளவுக்கு. சரிங்களா? இப்போ முன்னாடி ஏசி பார்த்துருக்கோம், அந்த கேல்குலேஷன்லாம் பார்த்துருக்கோம். தென் ஃப்ரிட்ஜு சார், ஃப்ரிட்ஜெலாம் பார்த்தீங்கன்னா லைட் ஸ்க்ராட்ச் ஓகேங்களா 20 to 40% டிஸ்கவுண்ட்டில் கொடுக்கும். 20 to 40. பட் அதுக்கெல்லாம் வாரண்டி இருக்குமா சார்? வித் வாரண்டியோட? வித் வாரண்டியோட. சூப்பர். வித்தவுட் வாரண்டியே கிடையாது. ஓகே. வித் வாரண்டி, ப்ராப்பர் பில்டிங், ஜிஎஸ்டி தான் கொடுக்குறோம். சூப்பர். ஓகேங்களா? ஸோ இந்த செகண்ட்ஸ் கொடுக்கறதெல்லாம் வந்து ஜிஎஸ்டி பண்ண முடியாது. ஆமாம், நம்ம செகண்ட்ஸ் கேட்டகரியே மறந்துருங்க. ஓகே, செகண்ட்ஸே கிடையாது. இது புதுசு தான், ஆனால் சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ். புதுசு, ஸ்க்ராட்ச் பீஸ் இன்க்ளூடிங் ஜிஎஸ்டியோட தான் பில்லு. சூப்பர். ஓகேங்களா? இதோ பாருங்க, இது டச்சர் கிளாஸ். இது ஸோ ருக்கே ராயலாக இருக்கும். 305 லிட்டர் ஸ்டோரேஜ். இல்லை டேப்பிங் வந்து எல்லாமே ட்விஸ்டிங்லேருந்து எல்லாமே பக்காவாக இருக்கும் பாருங்க. பக்காவாக இருக்குது சார் உள்ள. இல்லை டேப்பிங் எல்லாமே பக்கா நீட்டாக இருக்கும். நீங்கள் எவ்வளவோ வீடியோஸ் பார்த்துருப்பீங்க, அதில் செகண்ட்ஸ் நிறையா இருக்கும். செகண்ட்ஸ்க்கு நம்ம வேலையே இல்லை சார். ஓகேங்களா? அதுக்கு வந்து கிளாஸ் புதுசுலேயே பெஸ்ட்டாக கொடுக்குறீங்க. ஆமாம், கண்டிப்பாக. அதே மாதிரி ட்ரிபிள் டோரில் இருக்குதுல பவர் கன்செஷன் ரொம்ப கம்மியாக 5 ஸ்டார் ரேட்டிங்கில் 2015 பெஸ்ட் டெஸ்டினேஷன் அவார்டு வாங்கின ஃப்ரிட்ஜ் சார் இது. ஓகே, வேர்ல்பூல் ட்ரிபிள் டோர்ல. ஓகேங்களா? ஸோ இது ப்ரோட்டாங்கிற மாடல். இது பார்த்தாவே ராயல் லுக்காக இருக்கும் சார். கலர் அந்த மாதிரி ஸ்டீல் கலரில் கொடுத்துருக்காங்க. இதில் ப்ரைஸிங் பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். மார்க்கெட் ரேட்டோட 8000, 9000, டபுள் டோர் பெருசு போகலாம் 10,000 ரூபாய் வரைக்கும்லாம் டிஸ்கவுண்ட் இருக்குது சார். ஸோ ஸ்டார்டிங் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 4,000 ஸ்டார்டிங் டிஸ்கவுண்ட் வருது. ஓகே. ஸோ ட்ரிபிள் டோரில் பார்த்தீங்கன்னா அது பாருங்க, இந்த ட்விஸ்டிங் ட்ரே வந்துடும், ஐஸ்கிரீம் ட்ரே, கம்பார்ட்மெண்ட். இது ஃபர்ஸ்ட் ஃப்ரீசர் கம்பார்ட்மெண்ட்டு. இது ஃபுல் டேப்பிங்கோட பார்த்தீங்களா எந்த அளவு நீட்டாக. ஆக்சுவலி கஸ்டமருக்கு புக் பண்ண வச்சு இது புக் ஆயிடுச்சு. டெலிவரி இது. ஓகேங்களா? ஆப்ரேட்டிங் மேனுவல் எல்லாமே இருக்கும் அதில். அந்த பாட்டம் டோர் இதுவும் கூலிங் தான். ஸோ வந்து ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் வைக்கிறதுக்கு 3 டோர்ஸ் 5 ஸ்டார் ரேட்டிங்கில். இதில் வந்து 4, 5 உங்களுக்கு இருக்குது. அதாவது லிட்டர்ஸ் கெப்பாசிட்டி 263, 283, 303, 343, 313 எல்லா மாடல்ஸுமே உங்களுக்கு அவைலபிள் தான் நம்மளை பொறுத்தவரை ட்ரிபிள் டோர் பொறுத்தவரைக்கு. ஓகே. ஸோ இது இன்வெர்டர் கன்வெர்ட்டபிள் மாடல். இது கன்வெர்ட்டபிள் ஃப்ரீசர். இது ஓகே, 3 ஸ்டார் ரேட்டிங். இந்த ப்ரைஸிங் இதில் பார்த்தாலே தெரிஞ்சிடும் உங்களுக்கு. ப்ரைஸ் இது எவ்வளோ, இது எவ்வளோ, இதுலேருந்து மேக்ஸிமம் என்ன டிஸ்கவுண்ட் பண்ண முடியும் பண்ணி கொடுத்துருவோம். அதுலேருந்து இன்னும் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துருவோம். சூப்பர். ப்ரைஸிங் போட்டிருப்போம், அதுலேருந்து டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துருவோம். ஓகே. ஸோ இதில் அட்ஜஸ்ட்மெண்ட் ட்ரே, இந்த ட்விஸ்டிங் ட்ரே, ஸோ எல்லாமே இதில் வந்துருப்பாங்க. இதெல்லாம் பார்க்கறதுக்கு உங்களுக்கு நல்லா இருக்கு. கார்த்திஸ் பீஸ் மாதிரியே தெரியாது சார் இது. இல்லை, ஸோ எல்லாமே மேரேஜ் கிஃப்ட்லாம் தாராளமாக கொடுக்கலாம் சார். அந்த மாதிரி உங்களுக்கு பேக்கிங் நிறைய பட்ஜெட்டில் இருக்கிறவங்களுக்கு தாராளமாக இருக்கும் சார். செட்டாக கண்டிப்பாக. ஓகேங்களா? இதோ பாருங்க, ஆப்ரேட்டிங் மேனுவல் முதல் கொண்டு எல்லாமே வந்துடும். இதில் மேனுவல், இல்லை ஃப்ரெஷ்னஸ் ட்ரே. ஸோ இதில் இன்னும் கலர்ஸ் நிறையா இருக்குது சார் இதில். ஸோ வேர்ல்பூலை பொறுத்தவரை கலர்ஸ் தான் பெனிஃபிட்டு. ஸோ கலர்ஸ் ஏகப்பட்டது வந்துக்கிட்டே இருக்கும் சார் நம்மளை பொறுத்தளவுக்கு. ஓகேங்களா? இப்போ பார்க்குற மாடல்ஸ் உங்களுக்கு எல்லாமே மூவ்மெண்ட் ஆகிட்டா இருக்கும். ஒரு நாளைக்கு சராசரியாக வந்து பார்த்தீங்கன்னா 15-20 ஃப்ரிட்ஜ் நம்ம வெளில போகும். இப்போ 15-20 ஃப்ரிட்ஜஸ் வெளில போகும். சென்னைக்குள்ள பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியான டிரான்ஸ்போர்ட் சார்ஜ்லாம் பண்ணிட்டு இருக்கோம். ஓகே. ஸோ நம்ம ஆன்லைனில் வந்துட்டு பிளாக் பண்ணியிருக்கோம். அது கோல்டு மெம்பர். கோல்டு மெம்பருங்கும் போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கிறதுலே அஃபோர்டபுள் ப்ரைஸில் எல்லா இடத்துக்கும் போக முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே நம்ம மூலக்கடையில் இருக்கோம், சென்னை மாதாவரம் மூலக்கடை நம்ம ஏறு. ஸோ இங்கேருந்து நம்மளுக்கு தாம்பரம் போனால் கூட 850 போயிடலாம் சார். 850. நீங்கள் எந்த டாடாஸ் கேட்டாலும் உங்களுக்கு 1500 கம்மி கிடையாது சார். கண்டிப்பாக 850 டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் ஆகும். ஓகே ஓகே. ஸோ இதெல்லாமே அதே தான், ஃப்ரிட்ஜ் தான். சிங்கிள் டோரு, டபுள் டோரு, ட்ரிபிள் டோரு எல்லாம் நல்லா இருக்குது சார். டிசைன்ஸ் எல்லாம் நல்லா இருக்குது. அடுத்து இதெல்லாம் என்ன சார்? வாஷிங் மிஷின்ஸா? ஆமாம் சார். ஸோ இப்போ டபுள் டோர் பார்த்துருந்தோம் ஃபுல்லாகவே. ஓகே. டபுள் டோரில் சின்ன சைஸில் ஸ்டார்டிங் டபுள் டோரில் பொறுத்தளவுக்கு 15,990, 15,990 இருந்து டபுள் டோர் இருக்குது சார் ஸ்டார்டிங் டோர். ஓகேங்களா? ஸோ இது ரொம்பவே டபுள் டோர் ஒரு வாங்கணும், பட்ஜெட்டில் வாங்கணும் அப்படின்னா தாராளமாக வாங்கலாம் டபுள் டோர் பொறுத்தவரைக்கும் நம்மள்கிட்ட. அதேமாதிரி சிங்கிள் டோரில் பெருசு. ஸோ ஸ்டார்டிங் ரேட்டு இதில் வந்துட்டு சிங்கிள் டோரை பொறுத்தளவுக்கு ஸ்டார்டிங் 10,000 இருக்குது சார். 9,990. 9,990க்கு உங்களுக்கு ஃப்ரிட்ஜ் தாராளமாக இருக்கும். ஒரு 205 லிட்டர் 205 லிட்டர்ஸ் ஃப்ரிட்ஜ் 9,990 கொடுக்குறோம் சார். ஓகேங்களா? இதில் கலர்ஸ் நிறையா இருக்குது. அந்த வித் வாரண்டியோட பிராண்டிங் நிறையா இருக்குது நம்மளது. ஸோ இதில் சாம்சங் இருக்குது, வேர்ல்பூல், லாய்டு, இந்த வேர்ல்பூல், பிபிஎல். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிளியரிங் ஸ்டாக்ஸும் வரும். கிளியரிங் ஸ்டாக் மீன்ஸ் வந்துட்டு ஒரு 3 மாதம் முன்னாடி பில்லிங் ஆனது தான் இருக்கும். ஸோ அந்த மந்த் அந்த டேட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா மந்த் எண்ட் பில்லிங். மந்த் எண்டில் உங்களுக்கு எல்லாமே தெரியும், மந்த் எண்ட் ப்ரெஷர்னு சொல்லி பில் அடிப்பாங்க நம்ம. ஸோ அது நம்மளுக்கு அஃபோர்டபுள் ரேட்டில் கேஷ் அண்ட் கேரி போட்டு எடுக்கும் போது இன்னும் ரேட் கொஞ்சம் கம்மியாகும். ஸோ அதை நம்ம கஸ்டமருக்கு ஒன்று பெனிஃபிட்டாக ஒரு 500 மார்ஜின் வச்சு
மூவ்மெண்ட் பண்ணிக்கிறோம். ஒரு நாளைக்கு சராசரி ஃப்ரிட்ஜ் மட்டும் 20 போகும் கம்பல்சரி சார். கண்டிப்பாக. ஸோ இன்னைக்கு மார்னிங் ஏர்லி மார்னிங் நீங்கள் வந்ததுனால கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது ஷாப் இன்னைக்கு. ஓகேங்களா. நேற்றுலாம் செம்ம ஷெட்யூல் தான் சண்டேல. ஓகே. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் அந்த விட்டா மேஜிக் மாடலு ஃப்ரண்ட்லேயே டச்சஸ் வந்துடும். டச் வருதா? ஆமாம். ஸோ இது 4 ஸ்டார் ரேட்டிங்கு. 4 ஸ்டார் ரேட்டிங்கில் ஆட்டோ டிஃப்ராஸ்ட் மாடல் இது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 260 லிட்டரு டோட்டல் மாடலு. அந்த எல்லா மாடல்ஸுமே அவைலபிள் தான் சார் அதில். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் டோரில் பெருசு சார் ஸ்டோரேஜ் 305 லிட்டர் ஸ்டோரேஜ். இது 305 லிட்டருங்கிறது டபுள் டோர் 355 வாங்குறதுக்கு இது ஸ்டோரேஜுக்கு ரொம்ப தாராளமாக இருக்கும். ஒரு ஷாப்லாம் வச்சுருக்காங்க அப்படின்னா ஸ்டோரேஜ் நிறையா இருக்கும். சின்ன மளிகை கடை வச்சவங்களுக்கு ஸ்டோரேஜ் பத்தாது. இத்தனை கம்பார்ட்மெண்ட்ஸ் அந்தன்னு பார்த்தீங்கன்னா வீட்லேயே வந்து ஆமாம் கம்பார்ட்மெண்ட்ஸ் நிறையா இருக்குது. சிங்கிள் டோரு நல்லா டபுள் டோர் வாங்க முடியாமல் பெருசே நாலு வேணும், ஸ்டோரேஜ் அதிகமாக வேணும், சிங்கிள் டோர் டபுள் டோர் வேண்டாம், சிங்கிள் டோரே வேணும் அப்படின்னா ஆட்டோ டிஃப்ராஸ்ட் மாடலில் இது ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இத்தனை ரேக்கட் வித் ஆனியன் ட்ரேவோட இருக்கும் சார். ஆனியன் ட்ரே வித் ஆனியன் ட்ரேவோட. ஸோ நல்ல ஹைட்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா என்னோட ஹைட்டோட மேலே இருக்கும் இது. ஸோ இவ்வளோ ஹைட் 5 அடிக்கு மேலே இருக்குது ஹைட் இது. ஓகேங்களா. ஸோ வாஷிங் மிஷினை பொறுத்தவரை 7,999 நம்ம வாஷிங் மிஷின் இருக்குது சார். 7,999 5 இயர்ஸ் ஃபுல் வாரண்டியோட. 5 இயர்ஸ் ஃபுல் என்டர் ப்ராடக்ட், அதாவது ஸ்பின் மோட்டர் வாஷ் மோட்டர் ரெண்டுத்துக்குமே 5 இயர்ஸ் வாரண்டி. ஓகேங்களா. அந்த மாதிரி ஃபுல் வாரண்டியில் இருக்குது. அந்த இது வாஷிங் மிஷினில் இதில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி இருக்கும். அந்த ஃபுல் டிராப்பிங் லைட் ஸ்க்ராச்சஸ் இருக்கும், ஒரு சிலது இல்லாமலே இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்தளவு நீட்டாக இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இந்த மாதிரி பேக்கிங்கில் ஃபுல்லாக ஆப்ரேட்டிங் மேனுவல் எல்லாமே இருக்குது. இது ஸ்க்ராச்சஸ் பீஸ்ன்னு சொல்லவே முடியாது சார். இதெல்லாம் வந்து ஜஸ்ட் கிளியரன்ஸ் ஸ்டாக்கில் டேட் மட்டும் மந்த் எண்டில் பில்லிங்காக அந்த மாதிரி பில் அடிச்சு வரும் அது. ஓகே. ஸோ அந்த மாதிரி ஸ்க்ராச்சஸ் இல்லாமல் பாக் ஷீல்டு பீஸே வரும். ஸோ இந்த மாதிரி வருது பார்த்தீங்களா. இதில் எல்லா மாடல்ஸுமே ப்ரைஸிங்கோடு தான் இருக்கும். ஓகே. இது புக்கிங்கு அந்த ஃப்ரீசர் ரெண்டுமே புக்கிங் இது ஆயிடுச்சு. ஓகே. ஸோ எல்லாமே டெலிவரி செக்ஷனில் இருக்கிறது. இது மாடல்ஸ் நிறைய இருக்குது சார் வாஷிங் மிஷினை பொறுத்தளவுக்கு. ஸோ ஜஸ்ட் டிஸ்பிளே தான் போட்டிருக்கோம். நம்ம ஷோரூம்ஸில் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது. நம்ம குடோன் போய் பார்க்கலாம் சார். நம்ம எவ்வளோ ஸ்டேஜஸில் இருக்குன்னு பார்க்கலாம். ஓகே. இது எக்ஸாக்ட் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாரிஸ் வேசர்பாடி அங்கேருந்து மூலக்கடை பிரிட்ஜ் ஏறும்போது லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வரும். இந்த சைடு மாதாரத்துலேருந்து வரும்போது ரைட் ஹேண்ட் சைடில் வரும். நியர்பை பக்கத்தில் கேவிடி ஹாஸ்பிட்டல் இருக்குது. மூலக்கடை பிரிட்ஜு கீழே மூலக்கடை ஃப்ளேவர் கீழே கேவிடி ஹாஸ்பிட்டல் நெக்ஸ்ட் ஒரு சர்ச் இருக்கும். சர்ச்சை தாண்டினோன்னா ரைட் ஹேண்ட் சைடில் வெங்கடேஸ்வரா சர்வீஸ்னு ஹோம் அப்ளைன்ஸ் இருக்கும். ஸோ இஎம்ஐ ஆப்ஷனில் இருக்குது. எல்லாமே அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான் கொடுக்குறோம். ப்ரோ எங்கேருந்து ப்ரோ வரீங்க? நான் வந்து ஆர்வி நகர்லேருந்து வரேன். அங்கேருந்து வரீங்க. ஓகே. என்ன பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தா ஃப்ரிட்ஜ் பண்ணியிருக்கேன். ஃப்ரிட்ஜ் எனக்கு யூசேஜ் வீட்டில் தேவைப்பட்டு ஓகே. ஃப்ரிட்ஜ் இன்னைக்கு பர்ச்சேஸ். ப்ரைஸிங்கில் எப்படி ப்ரோ இருக்குது? ப்ரைஸிங் தான் ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா இதே நான் செக் பண்ணேன். ஒரு 19,000 கிட்ட வருது. 19,000. இவங்ககிட்ட வந்தோடனே 14,900 சொன்னாங்க. அதுலேயும் கம்மி பண்ணி 14,500 பண்ணி தராங்க. 14,500 பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ டோட்டலாக நீங்கள் சாட்டிஸ்ஃபைடு? சாட்டிஸ்ஃபைடு. ஓகே. அதெல்லாம் 10 இயர்ஸ் வாரண்டி வேறு இருக்குன்னாங்க. ஓகே. ஓகே. ஸோ வாரண்டி எல்லாமே கூட எடுத்து பண்ணி தரேன் இருக்காங்க. ஓகே ப்ரோ. தேங்க்யூ. சார் இந்த மந்த் எண்டுக்காக இந்த மே மந்த் ஃபுல்லாகவே மே 31 வரைக்கும் டிசிஎல் டிவி வாங்குறவங்களுக்கு செம்ம பெஸ்ட் ப்ரைஸில் கொடுக்குறோம் சார் நம்மளுக்கு. ஓகேங்களா. எங்கேயுமே கொடுக்க முடியாத ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். டிசிஎல் 2 இயர்ஸ் வாரண்டி. ஆன்லைனில் செக் பண்ணால் கூட 1 இயர் தான் வாரண்டி இருக்கும். 16,500 ரேட்டு. நம்ம ரேட்டு 15,300 தான். 15,300 2 இயர்ஸ் வாரண்டியோட கொடுக்குறோம். ஆன்லைனில் வாங்குறோட நம்மகிட்ட வாங்கும்போது 3,500 கம்மியாக கிடைக்கும் டிசிஎல் டிவியில் 2 இயர்ஸ் வாரண்டியோட. சரிங்களா. இதே டிவி டிசிஎலும் ஐஃபால்கான ஒன்று தான் சார். இப்போ பார்த்தீங்களா டிசிஎலுக்கு அசம்பிள் டிசிஎல். ஸோ ஐஃபால்கான் ரெண்டுமே ஒரே தான். 13,990 பிராண்டட் டிவி. பிராண்டட் 2 இயர்ஸ் வாரண்டியோட. ஓகேங்களா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்கும். நெட்ஃப்ளிக்ஸு, டால்பி ஆடியோ இதெல்லாம் 43 இன்ச்சஸ் மேலே போனால் தான் டால்பி ஆடியோலாம் வரும். கூகுள் பே, யூடியூப், மிரர் காஸ்ட், ப்ளூடூத் எல்லாமே A to Z இருக்கும். இதே மாதிரி டிசிஎல்ல 43 இன்ச்சஸ் 43 அல்ட்ரா HD 4K டிவி பார்த்தீங்கன்னா இருக்கு பார்த்தீங்களா. இது 43 அந்த 50, 55 எல்லாமே இருக்குது. 43 இன்ச்சஸ் டிவி 43 இன்ச் டிவி ஆண்ட்ராய்டு 2 இயர்ஸ் வாரண்டியோட 25,500 கொடுக்குறோம். 25,500 ரூபாய்க்கு டிவி இந்த மந்த் எண்டு ஃபுல்லாக இந்த ஆஃபர் இருக்குது. ஓகேங்களா. அல்ட்ரா HD 4K 3 இயர்ஸ் வாரண்டியோட 43 இன்ச்சஸ் 29,990 கொடுக்குறோம். 29,990. ஓ சரிங்களா. 3 இயர்ஸ் வாரண்டியோட. ஓகே. ஸோ நீங்கள் ஆன்லைனில் பார்த்தாலும் உங்களுக்கு 31,500 காட்டும். அதுலேருந்து 1,500 கம்மியாகுது. எக்ஸ்ட்ரா வாரண்டிக்கு ஒரு 2,500 கம்மியாகுது. ஓவரால் மட்டும் வாங்கும் போது 4,000 அந்த கம்மியாகும். ஷோரூம் ரேட்டோட வித் ஜிஎஸ்டியோட தான் வரும். ப்ராப்பராக உங்களுக்கு இன்சுலேஷன் எல்லாமே ஃப்ரீ தான். அது வால் மவுண்ட் ஃபிட்டிங் பண்ணி கம்பெனி வீட்டில் வந்து சர்வீஸ் பண்ணி கொடுப்பாங்க. டோர் ஸ்டெப் சர்வீஸ் தான் எல்லாமே. சரிங்களா. ஆல் ஓவர்
தமிழ்நாடு ஃபுல்லாக சர்வீஸ் சென்டர் இருக்கு. இங்கே சென்னையை பொறுத்தவரைக்கும் 4 பின்கோடுக்கு ஒரு சர்வீஸ் சென்டர் இருக்கு. ஓகே. சர்வீஸ் சப்போர்ட் ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கு. ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கு. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 50 inches டிவி 35,990 சார். 35,990. வாவ். ஓகேங்களா? அது இல்லாமல் 55 inches டிவி மார்க்கெட் ரேட்டு 43,000. நம்ம வந்து 39,990 கொடுக்கும். 990. 39,990க்கு 55 inches டிவி அல்ட்ரா ஹெச்டி 4K வர. ஸோ எல்லாமே அப்கிரேட் மாடல். ஓகேங்களா? வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா 2020 மாடல் தான் இருக்கும். நம்ம 22 மாடலில் கொடுக்கலாம். ஓகேங்களா? ஓல்டு மாடலும் கொடுத்துட்டு ரேட்டும் கம்மியாக கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வாங்கக்கூடாது. கண்டிப்பாக. அதனால சின்ன சின்ன ஷோரூம்ஸையும் எட்டி பாருங்க. பக்கத்தில் நிறைய விஷயங்கள் இருக்கு. வந்து விசிட் பண்ணி நம்மளை செக் பண்ணி பாருங்க. மற்ற ஷோரூமை கம்பேர் பண்ணால் ரேட் என்னமே அஃபோர்டபுள் ரேட்டில் கொடுக்கும். அஷூர் கிஃப்டோட நம்மகிட்ட வர கஸ்டமர்ஸ்க்கு எல்லாமே கம்பல்சரி கிஃப்ட் உண்டு. ஓகே. சரிங்களா? ஸோ 500 watts மிக்சிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிராண்ட்ஸ் வந்துருச்சு சார். ஸோ காப்பி ஏகப்பட்ட பிராண்ட் வந்துச்சு. ஆனால் நம்ம போஷில் 100% காப்பரோட ஹெவி குவாலிட்டியில் கொடுத்துருக்காங்க சார். எவ்வளோ ப்ரைஸ் எவ்வளோன்னு நினைக்கிறீங்க? 500 watts 100% காப்பர் காயில் இருக்குதுல அஃபோர்டபுள் ரேட்டில் 2,999 ரூபா சார். அவ்வளோதானா சார் இந்த ரேட்டில்? அண்ட் தென் 750 watts 750 watts மிக்சி ஜூசர் ஜாரோட. ஓகேங்களா? யூனிட் பேஸு 6,150 ரூபா சார். ஓகேங்களா? அதுலேயே 1000 watts வேணும், கொஞ்சம் ஹெவி வேணும் அப்படின்னா 1000 watts நம்மள்ட்ட இருக்கு. ஓகே. சவுண்ட் பாக்ஸ் இருக்கு. பிரீத்தி ஜூடியாக் மிக்சி இருக்கு. நீங்க மார்க்கெட்ல எங்க வேணா பாருங்க, பிரீத்தி ஜூடியாக் மிக்சி இன்னைக்கு 9,500 ரேட் போயிட்டு இருக்கு. ஓகேங்களா? நம்மளோட பிரைஸ் 8,700. 9,500 போயிட்டு இருக்கு மிக்சி, 8,700 கொடுத்துட்டு இருக்கோம் நம்ம. சரி, இப்போ நீங்க வீடியோல சொல்ற பிரைஸ் கண்டிப்பா கொடுங்க சார். அதாவது தெளிவா சொல்ற ரேட், அதுல எந்த ஒரு மாற்றம் கிடையாது. ஏன்னா நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வருது, வீடியோல ஒரு ரேட் சொல்றாங்க, நேர்ல போனா வேற ரேட் சொல்றாங்க. சார் நம்மளுக்கு அந்த மாற்று பேச்சே இல்லை சார். ஓகேங்களா? நீங்க எவ்வளவு வீடியோ சொன்னா பாருங்க, என்னோட ரிவ்யூ கமெண்ட் பாருங்க. ஓகே. ஓகேங்களா? நெகட்டிவ் கமெண்ட்ங்கிறது இருக்கவே இருக்காது. ஓகே. ஏன்னா நம்ம மாத்தி சொல்லி வியாபாரம் பண்ண அவசியம் இல்லை. ஓகே. உண்மையை சொல்லுவோம், 2 வியாபாரம் சேர்த்து பண்ணுவோம். கண்டிப்பா. லோ பட்ஜெட்ல இன்னும் 2 வியாபாரம் சேர்த்து பண்ணோம் அந்த பிளான் தவிர நம்மளுக்கு வந்து இந்த பொய் சொல்லி வியாபாரம் பண்றது பிடிக்காது. ஓகே. ஓகேங்களா? ஸோ நம்மது எல்லாமே வில்லு கம்பெனி ஓரியன்டாகவே வந்துட்டோம். ஓகேங்களா? சர்வீஸ்ல அந்த மாதிரி எல்லாமே. ஸோ பேசிக்கலி நம்ம பிஸ்னஸ் தான். சின்ன வயசுல ஒரு வியாபாரியா இருந்துட்டோம் நம்ம. சரிங்களா? அதனால உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு அஃபோர்டபுளா உண்மையா இருக்கும் சார் எல்லாமே. சார் இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் ஒன் குடோனு, இந்த 2 குடோன் இருக்கு. சரிங்களா? ஸோ இது குடோனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டாக் தெரியும். ஸோ இப்போ ஆஃபருக்காகவே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இறங்கிருக்கும். அது இந்த மந்த் ஃபுல்லாக ஆஃபர் நம்ம 15 வரைக்கும் சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா? அது ஹையர் ஏசிஸு. ஓகே. அந்த பார்த்தீங்கன்னா இதோட வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜ், பிபிஎல் ஃப்ரிட்ஜ் ஷீல்டு பீஸே இருக்கு. பிபிஎல் கூட ஆமாம், பிபிஎல் இருக்கு. இது மார்க்கெட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 14,000 போயிட்டு இருக்கு. நம்ம வெறும் பார்த்தீங்கன்னா 12,990க்கு, அதாவது 12,990 அதான் 12,500 கொடுக்குறோம் சார் உங்க யூடியூப் சேனலுக்காக. அது ஓகே. 12,500க்கு பிபிஎல் ஃப்ரிட்ஜ், 10 வருஷம் வாரண்டி, கம்ப்ரஸ் வாரண்டி எல்லாமே இருக்கு. அந்த ப்ளூ ஸ்டார் ஏர் கூலரு, அந்த மைக்ரோ மிஷின், இது எல்லாமே ஃபுல்லா பார்த்தீங்கன்னா வேர் ஹவுஸ் தான் இது நமக்கு. ஓகே. இதுல ஸ்டாக்ஸ் எல்லாமே ஃபுல்லாவே இருக்கும். இதோ பார்த்தீங்கன்னா மிரர் கிளாஸ் ஃப்ரிட்ஜஸ். ஓகே. ஸோ இது எல்லாமே அவைலபிலிட்டி தான். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரிட்ஜஸ் தான் இங்கே எல்லாமே ஸ்டாக்ஸு. ஸோ இது எல்லாமே 20 to 40% டிஸ்கவுண்ட் செல்ல கொடுக்குறது. நம்ம இந்த 20 to 40%ங்கிறது எப்பயுமே டிஸ்கவுண்ட் உண்டு, எப்பயுமே இருக்கும். ஆமாம், 20 to 40ங்கிறது. ஸோ எஸ்பெஷலி இப்போ ஏசிஸ் தான் நல்லா ஆஃபர் போயிட்டு இருக்கு. அந்த டிவி இப்போ ஆஃபரில் இருக்குது இந்த மந்த் ஃபுல்லாகவே. ஸோ மற்ற ப்ராடக்ட் எல்லாமே அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம், பெஸ்ட் ப்ரைஸாக கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? இது நம்மளுக்கு குடோன். இது ஃபுல்லா ஃப்ரிட்ஜ், ஆமா ஏசி, ஃப்ரிட்ஜ், ஏசி, வாஷிங் மிஷின் எல்லாமே நமக்கு இருக்கு சார். இந்த மாதிரி இதுல வந்து பிராண்டிங் வாரண்டி இருக்கு, வித்தவுட் நம்மளுக்கு ஸ்கிராச்சஸ் பீஸ்ல செல்லர் வாரண்டியும் இருக்கு. ஓகே. 2 ப்ராடக்ட்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். சரி. இப்போ பாத்தீங்கன்னா ஏசிஸ் நிறைய பார்த்துருந்தோம். ஏசி, வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜ், டிவி, அந்த ஹோம் அப்ளையன்ஸ் எல்லா ப்ராடக்ட்டுமே நம்மள்ட்ட அவைலபிள் தான். ஸோ ஏசியில் என்ன எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா 5 years வாரண்டி சொல்லியிருக்கோம். அந்த 15th வரைக்கும் பார்த்தீங்கன்னா 720 இன்ஸ்டலேஷன் சார்ஜ். ஸோ அந்த பிராண்டிங்க்கு ஏற்ற மாதிரி மாறும். நான் சொல்றது வந்து ஹையர் பிராண்டுக்கு 720. அந்த மற்ற பிராண்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்சுலேஷன் சார்ஜ் எந்த கம்பெனியும் ஃப்ரீ கிடையாது. ஸோ யாராவது ஃப்ரீ இன்சுலேஷன் சொல்கிறாங்க, இமீடியட் இன்சுலேஷன் சொல்கிறாங்கன்னா அவங்கள ஓன் இன்சுலேஷன் பண்ணுவாங்க. அது நம்ம பண்ணுறது கிடையாது. ஓன் இன்சுலேஷன் எதனால் பண்ண மாட்டோம் அப்படின்னா, நாளைக்கு வாரண்டி இஷ்யூ ஆகும். உங்கள் மொபைலில் ரெஜிஸ்டர்டு ஆன்லைனில் ரெஜிஸ்டர்டே ஆயிருக்காது. நீங்கள் கஸ்டமர் கேர் கால் பண்ணி கேட்கும்போது, ஃபார் எக்ஸாம்பிள் வோல்டாஸ் கஸ்டமர் கூப்பிட்றீங்க, வோல்டாஸ் வாங்கியிருக்கீங்க சார், வோல்டாஸ் எங்கள் நம்பரே ரெஜிஸ்டர்ட் ஆகல சார், உங்கள் வாரண்டி கிளைம் ஆகாது சார், இன்சுலேஷன் யார் சார் பண்ணாங்க அப்படிங்கிற கொஸ்டின் வரும். ஸோ அந்த கொஸ்டின்லாம் விட்டுருங்க. உங்கள் மொபைலில் ஸ்பாட் இன்சுலேஷனுக்கு உங்கள் மொபைல் நம்பர் வந்து கால் ரெஜிஸ்டர் பண்ணி கொடுத்துருவோம். எஸ்எம்எஸோட வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போயிடலாம் கையோட. சரிங்களா? ஸோ எந்த கம்பெனி ஃப்ரீ இன்சுலேஷன் கிடையாது. ஸோ அதை கிளியராக சொல்லிடுறோம். எல்லா கம்பெனிஸுமே மினிமம் சார்ஜஸ் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது அஃபோர்டபுள் ரேட்டில் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. சரிங்களா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி கம்பெனி இன்சுலேஷன் எடுத்துக்கங்க. கம்பெனி வாரண்டியோட கிடைக்கும். ஃபியூச்சர் சர்வீஸ் சப்போர்ட் நல்லா கிடைக்கும்.
சரிங்களா. நம்மகிட்ட இருக்கிற ப்ராடக்ட் எல்லாமே பெஸ்ட்டாகவே இருக்கும் குவாலிட்டி வைஸ் எல்லாமே. ஸோ எவ்வளோ ஷோரூம்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்மகிட்ட ஒரு ஜஸ்ட் வாங்க, விசிட் பண்ணுங்கள். ரேட் எல்லாமே பெஸ்ட்டாகவே இருக்கும், குவாலிட்டி அதோட ரொம்ப பெஸ்ட்டாகவே இருக்கும். சரிங்களா. இப்போ உங்களை காண்டாக்ட் பண்ணணும் எந்த டைமில் காண்டாக்ட் பண்ணலாம் சார்? நம்ம காண்டாக்ட் பண்ண டைம் 9 to 9 சார். 9 to 9 மண்டே டு சாட்டர்டே. ஓகே. சண்டே பொறுத்தளவுக்கு ஆஃப் டே தான். ஸோ நிறைய பேர் கஸ்டமர் சண்டே ஆஃப் டே பிளான் பண்ணாதீங்க, மார்னிங்கே வந்துருங்க. 9 o'clock ஓப்பன் ஷாப்பு, 2 o'clock வரைக்கும் இருக்குது சண்டேல. ஸோ 2 o'clock மேலே கொஞ்சம் ஃப்ரீ பண்ணணும் பசங்களை, ஏன்னா 6 நாளும் ஃபுல் பிஸி ஷெடியூல்லே இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு ஆஃப் டே கொஞ்சம் ஃப்ரீ பண்ணாதான் பசங்களும் ஃப்ரீ ஆவாங்க. என்கிட்ட ஒர்க்கர்ஸ் ஒரு 5 பேர் இருக்காங்க. அளவு சென்னை ஃபுல்லாக சர்வீஸ் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். சர்வீஸ் சென்டர் உங்களுக்கு ரன் ஆகிட்டு இருக்கு. சர்வீஸ் சென்டர். ஆமாம். ஸோ நம்ம எல்லாமே ஐஎம்பியில் ஒர்க் பண்ணிட்டு ஹோல்பில் ஒர்க் பண்ணி தான் வந்திருக்கோம். ஸோ எல்லாமே குவாலிஃபிகேஷன் இல்லாமல் ஐஎம் டிப்ளமோ இன் இன்ஜினியரிங். ஓகேங்களா. ஸோ குவாலிஃபைடாக உங்களுக்கு பெஸ்ட்டாக சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவோம், குவாலிஃபிகேஷன் பெஸ்ட்டாக கொடுப்போம். ஓகே, தேங்க்யூ சார். ஓகே, தேங்க்யூ சார். நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ இங்கே வந்து ப்ரைஸஸ்லாம் நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ ப்ரைஸஸ்லாம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ப்ரைஸ் ஆன்லைன் ப்ரைஸோட பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக நம்மளுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா டென்ட் பீசஸும் இங்கே பண்ணிட்டு இருக்காங்க. டென்ட் பீசஸ்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் இருக்கக்கூடிய பீசஸ், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாரண்டி 1 year வாரண்டி அதெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. பட் என்னன்னா அங்கே ப்ரைஸிங் வந்து வெளியே வாங்குறதோட 20 to 40% வந்து சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா 50% கூட உங்களுக்கு டிஸ்கவுண்ட் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு 6,000லேருந்து 10,000 வரைக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ ப்ராடக்ட் வந்து புதுசு தான், பட் என்னென்னா சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் இருக்கும், அதுதான் டென்ட் பீசஸ். மற்றபடி வாரண்டி ஷோரூமில் போயிட்டு என்ன வாங்குறீங்களோ அதே மாதிரி குவாலிட்டியில் தான் இங்கே நம்மளுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஏசியில் வந்து ஆஃபர் நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஐயர் பிராண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிராண்ட் இருக்குது, ஒரு சூப்பரான பிராண்டு தான் அதுவும். அது பார்த்தீங்கன்னா டோட்டல் ஏசி ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா 5 years வந்து வாரண்டி கொடுக்குறாங்க. இன்டோர் அவுட்டோர் காயில் கேஸ் இந்த மாதிரி எல்லாமே எந்த ப்ராப்ளம் வந்தாலும் 5 yearsக்கு வந்து நீங்கள் ஃப்ரீயாகவே இது பண்ணிக்கலாம். ஸோ 5 years வந்து டோட்டல் ப்ராடக்ட் வாரண்டி வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் இன்ஸ்டலேஷன் பார்த்தீங்கன்னா 720K உங்களுக்கு பண்ணுறாங்க. அண்ட் டெலிவரி பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியா வந்து டெலிவரி பண்ணுறாங்க. நீங்கள் எங்கே இருந்தாலும் டெலிவரி வந்து உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் வெளியோட கம்பேர் பண்ணிங்கன்னா டெலிவரி ப்ரைஸ்லாம் இங்கே ரொம்ப கம்மியாக தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ டிவிலாம் பார்த்தீங்கன்னா 19 inchesலேருந்து இங்கே ஸ்டார்ட் ஆகுது, 3499லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறம் 32 inches 43 50 55 இந்த மாதிரி இன்ச்சஸ் எல்லாமே இங்கே வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபேன்ஸ் வச்சுருக்காங்க, ஏர் கூலர்ஸ், இந்த மாதிரி ஹோம் அப்ளையன்சஸ் எல்லாமே இங்கே வந்து நம்மளுக்கு கம்மியான ரேட்டில் வந்து ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ நிறைய பேர் வந்து ஒரு பட்ஜெட் ப்ரைஸில் வந்து ஹோம் அப்ளையன்ஸ் பார்த்துட்டு இருப்பீங்க. இந்த மாதிரி நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஷாப் வந்து ப்ரிஃபர் பண்ணுங்கள். ரேட் எல்லாம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டோட 100% வந்து கம்மியாக கொடுத்துட்டு இருக்காங்க, வித் குட் குவாலிட்டியில் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கஸ்டமர்ஸ் வந்து எந்த ஒரு ப்ராடக்ட் வாங்கினாலும் அந்த ப்ராடக்ட்க்கு ஏற்ற மாதிரி ஒரு காம்ப்ளிமெண்டரி கிஃப்ட்டும் இங்கே கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம சேனல் பேரை வந்து நீங்கள் ரெஃபர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட் ப்ரைஸுக்கு வந்து இங்கே பண்ணி கொடுப்பாங்க. 100% வந்து நான் கேரண்டி கொடுக்குறேன். மார்க்கெட் ப்ரைஸு நீங்கள் கம்பேர் பண்ணுங்கள், அதோட கண்டிப்பாக இங்கே வந்து ஒரு 4,000லேருந்து 5,000 கம்மியாக தான் இருக்கும். எல்லாமே ஒரு சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஏசிலாம் பார்த்தீங்கன்னா 18 பிராண்டு பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாம் ஆல்மோஸ்ட் எல்லாம் பெரிய பெரிய பிராண்டும் இங்கே இருக்குது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக இந்த ஷோரூம் வந்து நீங்கள் விசிட் பண்ணுங்கள், உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸ் வந்து பண்ணி கொடுப்பாங்க. இந்த ஷாப்போட லொகேஷன் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன், நீங்கள் அதில் போய் செக் பண்ணிக்கோங்க. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். டில் தென் பை.